Hello students, have a beautiful day. Today our topic, Unit 1 poem, Mother Nature. Now we are going to see about nature and its hospitality. Students, let us see first stanza. Look at the hospitality of Mother Nature. It gives anything to all creature. There are no strangers under the tree. Enjoy the shadows and fruits for free. There is a home for bird and refreshing place for the herd. Rhyming words. Look at the first and second line. Nature, creature. Nature, creature. Tree, free. Tree, free. Third one, bird, herd. Bird, herd. Okay, students. Now you are going to see new words. Hospitality. First line, hospitality. Hospitality mean friendly treatment of guest. அதாவது விருந்தினர்களை ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக வரவேற்று அவங்கள உபசரிக்கிறது தான் ஹாஸ்பிட்டாலிட்டி. நெக்ஸ்ட் ஒன் தேர்ட் லைன், ஸ்ட்ரேஞ்சர்ஸ். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மீன் அன்னோன் பீப்புள். தட் மீன் நியூ பர்சன். அடையாளம் தெரியாத புதிய நபர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கள தான் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து லாஸ்ட் லைன், ரெஃப்ரெஷிங் பிளேஸ். ரெஃப்ரெஷிங் மீன்ஸ் களைப்பு நீங்கி மறுபடியும் புத்துணர்ச்சியோடு இருக்கிறது தான் ரெஃப்ரெஷ் அப்படின்னா. ரெஃப்ரெஷிங் பிளேஸ் அப்படின்னா புத்துணர்வு அளிக்கக்கூடிய இடம். ஸ்டூடெண்ட்ஸ், எக்ஸ்பிளனேஷன் ஃபார் ஃபர்ஸ்ட் ஆன்சர். நவ் யூ ஆர் கோயிங் டு நோ அபவுட் த broad mind of nature. ஸோ மதர் நேச்சருடைய குணங்கள் என்னென்னு இங்கே பார்க்க போகிறோம். ஸோ மதர் நேச்சருடைய ஹாஸ்பிட்டாலிட்டியை பற்றி உலகமே வியந்து நிற்குது இல்லையா. ஹாஸ்பிட்டாலிட்டினா என்னன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன், விருந்தினர்களை உபசரிக்கும் முறை. ஸோ இந்த ஹாஸ்பிட்டாலிட்டியை வந்து இயற்கை எல்லா உயிரினங்களுக்குமே, அதாவது விலங்கினங்களாகட்டும் பூச்சியினங்களாகட்டும் எல்லா விலங்கினங்களுக்குமே இந்த இயற்கை எல்லாமே கொடுத்துருக்கு. நாட் ஓன்லி ஹியூமன் பீயிங்ஸ். அதே போல் இந்த இயற்கைக்கு வந்து புதிய மனிதர்கள், நமக்கு தெரியாத மனிதர்கள் அப்படின்னு யாரும் கிடையாது. எல்லாரையுமே தன்னுடைய ரிலேஷனாக தான் இந்த இயற்கையை நினைக்கும். யார் வேணாலும் இந்த இயற்கையை என்ஜாய் பண்ணலாம். இயற்கை அந்த மரத்தினுடைய நிழலை நம்ம என்ஜாய் பண்ணலாம். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸையும் நம்ம என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு அந்த இயற்கை எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்கறது கிடையாது. அதே போல் இந்த பேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு நல்ல ஷெல்டர், நல்ல புகலிடம், பாதுகாப்பான இடம் என்னன்னு கேட்டால் உங்களுக்கே தெரியும், மரங்கள் தான். அதே போல் ஹர்டு, கால்நடைகள், இது எல்லாத்துக்குமே ரெஃப்ரெஷிங் பிளேஸ், அதாவது இளைப்பாறிட்டு மறுபடியும் எழுந்து போகக்கூடிய அந்த ரெஃப்ரெஷிங் பிளேஸ் வந்து என்னன்னு பார்த்தா மரங்கள் தான். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸாவோட எக்ஸ்பிளனேஷன். செகண்ட் ஸ்டான்ஸா, திஸ் virtue is our culture. Follow it in your future. Always welcome with smiling face. Wins the hearts in life's race. Fortune knocks with its best those who cares for their guest. Rhyming words. Culture, future. Culture, future. Next one, face, race. Face, race. Third one, best, gust. Best, gust. Let us see new words. Virtue. Virtue means goodness, நல்ல குணங்கள். Next one, fortune. Fortune, fifth line. Fortune. Fortune mean luck, அதிர்ஷ்டம். Explanation for second stanza. நம்மளுடைய கலாச்சாரம், நம்ம கல்ச்சர் எப்படி இருக்குது அப்படின்னா நற்பண்புகளை அடக்கிய கலாச்சாரம். அதை வந்து நம்ம எல்லா காலத்துலேயும் ஃபாலோ பண்ணியே ஆகணும். நம்ம வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டை எப்படி இன்வைட் பண்ணணும் அப்படின்னா சிரித்த முகத்தோடு வரவேற்கணும்,
சிறந்த முறையில் உபசரிக்கணும். அப்போ தான் அவங்களுடைய மனசை நிறைவடைய செய்யலாம் அப்படின்னு இந்த போமில் சொல்லியிருக்காங்க. அதிர்ஷ்டம் யார் வீட்டு கதவை தட்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதிர்ஷ்டம் யார் ஒருத்தர் தங்கள் வீட்டுக்கு வர கெஸ்ட்டை இன்முகத்தோடு வரவேற்று நல்ல முறையில் உபசரிக்கிறாங்களோ அவங்க வீட்டில் மட்டும்தான் அதிர்ஷ்டம் தங்கும் அப்படிங்கிறத இந்த போமில் சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ், read the poem carefully.